திருவானைக்கா அகிலாண்ட நாயகி பிள்ளைத்தமிழ் பாயிரம் சுப்பிரமணிய கடவுள் வணக்கம். வேறு இரசத விலங்கல் விசை ஒழுகு அருவி புரையா இருமறுப்பு ஆம்பல் மாறாகு இழிமுக்கடாம் பொழிய மென்சினை பைந்தரு இளங்காடு நரவு பொழிய சுரபிபல் வளன் பொழிய ஏமலகு ஆளும் ஒரு தோன்றல் மனையாட்டி கண்டம் சூழுமங்கலனான் அறாது உரை கழித்து வேல் தொட்டவனை அஞ்சலிப்பாம் உரகம் வல் விலங்கு துடி நவ்வி முதல் அமலர் மேல் உரறிவரு காலையில் தன் உளிர் அவயவங்களில் ஒவ்வொன்று கண்டு ஒவ்வொன்று ஒதுங்கி அவர் கையளைய பரமரிடம் அகலாது இருந்ததுணையை பைன் பசுந்தொகையை காவை வாழ் பச்சை பசுங்கிளியை வாழ்த்தும் என் நாவுரேசை பாடலில் வளம் பெருகவே. பொழிப்புரை பாம்பு கொடிய புலி உடுக்கை மான் முதலியன இயல்பாகவே சிவபிரான் மேல் மிகச்சினந்து வந்தபோது தனது ஒளி பொருந்திய உறுப்புகளில் ஒவ்வொன்று அமையவும் ஒவ்வொன்று அவர் கையினை அடையவும் அந்த மேலான சிவபிரானை அகலாது இருந்து ஐந்தொழிலுக்குத் துணையானவளை அழகிய பசிய மயிலாக இருப்பவளை திருவானைகாவில் எழுந்தருளியுள்ள மிகப்பசிய கிளியை அருள்தரு அகிலாண்ட நாயகியை வாழ்த்தும் என்னா கூறும் பாடலில் வளம் பெருகும் பொருட்டு பொன்மலையாகிய மேருமலையில் இருந்து இறங்கும் அருவியைப் போல 4 தந்தங்களுடைய ஐராவத யானை குறைவில்லாத மும்மாதம் பொழிய மென்மையான கிளைகளுடைய பசிய கற்பக மரத்து இளங்காடு தேனினை பொழிய காமதேனு பல வளங்களை மிகுதியாக வழங்க உள்ள பொன்னுலகாகிய தேவருலகாளும் தேவேந்திரனின் மனைவி இந்திராணியின் கழுத்தில் அணிந்த மங்கல நான் அராது தங்க தேவேந்திரன் உயிருடன் வாழ வேலினை அதன் இடத்திலிருந்து எடுத்து எரிந்த முருகப்பெருமானை வணங்குவோம்.